வாங்க இன்றைக்கி நம்ம லெமன் சிக்கன் செய்யலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக வேகமாக செய்யக்கூடியது. பொருள் பார்த்துடலாம். கோழி பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ கோழி எடுத்திருக்கேன். வெறும் செதை பகுதி மட்டும் எடுத்திருக்கேன். அது கூடவே சோள மாவு 2 டேபிள் ஸ்பூன், முட்டை 1, உப்பு கொஞ்சம். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அது கூடவே சோள மாவையும் முட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. லெமன் சாறு முழு பழத்தை பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி 1 இன்ச்சு சைஸில் பொடியாக நறுக்கியிருக்கேன். 5 பல்லு பூண்டு பொடியாக நறுக்கியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் சீனி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தாலேயே பொடியாக நறுக்கியிருக்கேன். லெமன் பழத்தோட தோல் பகுதி மட்டும் மேலே லைட்டாக வெட்டி அதை பொடியாக கீத்தாக வெட்டி வச்சுருக்கேன். சுக்கா தண்ணி தேவையான அளவு, லைட் சோயா சாஸும் தேவையான அளவு. இப்போ நம்ம செய்கிற முறையை பார்த்துடலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கோழியை பொரிச்சு எடுத்துடலாம். கோழியை எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு திரும்ப 2வது தடவை அதே எண்ணெயில் பொரிக்க போகிறோம். ஏன் அப்படி பொரிக்கணும்னா கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரும். அதனால் 2 தடவை பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ நான் செய்ய போகிறது 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேன். கோழியெல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. பொரிச்ச கோழியை திரும்ப நம்ம அதே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் நம்ம கோழி பொரிச்சோம் இல்லையா, அதே எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் இஞ்சும் பொடியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம், கொஞ்சம் வாசம் வந்தால் போதும். இப்போ நம்ம அது கூடவே சீனி 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே லெமன் சாறு ஒரு முழு பழத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே லைட் சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அது கூடவே 1 ஸ்பூன் அளவு சுக்கா தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்தது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீனி நல்லா கரைஞ்சி வரும். இந்த நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு தான் தண்ணி இருக்கும். ரொம்ப கம்மியான தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு திக்கான பாத்திரம் வந்துருச்சு பார்த்திங்கன்னா, இந்த நேரத்தில் நம்ம கோழியை சேர்த்துக்கலாம். கோழி கூடவே லெமன் தோல் சேர்த்துக்கலாம். அது கூடவே வெங்காயத்தனையும் சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா உப்பு போட வேண்டாம். ஏன்னா நம்ம கோழி பொரிக்கிறப்போ உப்பு போட்டிருந்தோம். அதுவும் இல்லாமல் லைட் சோயா சாஸ் ஊற்றிருந்தோம் இல்லையா, அதுவும் கொஞ்சம் உப்பு டேஸ்ட் இருக்கும். அதனால் உப்பு நான் சேர்க்கல. நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை சோறோடு சாப்பிட்டா ரொம்ப அமக்கலமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பெரும் தவறை மன்னியுங்கள். அனைவரையும் நேசியுங்கள். பாய்.